அனைவருக்கும் வணக்கம். கோழியிலிருந்து முட்டை வந்ததா, முட்டையிலிருந்து கோழி வந்ததா? கடைசியில் பதில் சொன்ன ஆய்வாளர்கள். பல நூறு ஆண்டுகளாக பெரும் புதிராக இருந்த கோழியிலிருந்து முட்டை வந்ததா, இல்லை முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்ற கேள்விக்கான விடையை ஆய்வாளர்கள் ஒரு வழியாக கண்டுபிடித்து விட்டனர். நாம் வாழும் இந்த பூமியில் பல மர்மங்கள் புதைந்திருக்கிறது. அறிவியல் வளர்ச்சி என்பது பல மர்மங்கள் புதிர்களுக்கு விடை கொடுத்துள்ளது. கடந்த காலங்களில் மர்மமாக இருந்த பல விஷயங்களுக்கு சயின்ஸ் மட்டுமே துல்லியமான பதிலை கொடுத்துள்ளது. அதன்படி பல ஆண்டுகளாக இருக்கும் பெரிய புதிர்களில் ஒன்று கோழியிலிருந்து முட்டை வந்ததா, இல்லை முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்பதாகும். இந்த புதிருக்கான விடையை ஆய்வாளர்கள் நெருங்கியுள்ளனர். கோழியிலிருந்து முட்டை வந்ததா, இல்லை முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்பது பல ஆண்டுகளாக புரியாத புதிரான ஒரு கேள்வி. இதற்கிடையே தவளைகள் மற்றும் பள்ளிகளை வைத்து நடத்திய ஆய்வில் இதற்கான முடிவை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்து விட்டனர். அதாவது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த ஊர்வன பறவை இனங்கள் முட்டையிடுவதற்கு பதிலாக நேரடியாக குட்டி போட்டிருக்கலாம் என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். மொத்தம் 51 புதை படிமங்கள் மற்றும் 29 உயிரினங்களை ஆய்வு செய்ததில் இதை கண்டுபிடித்துள்ளனர். முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் ஒவிபிரியோஸ் விலங்குகள், குட்டி போட்டு பாலூட்டும் விவிபிரியோஸ் விலங்குகள் என 2 வகை விலங்குகளையும் இந்த ஆய்வில் உட்படுத்தியுள்ளனர். இந்த முடிவுகள் நேச்சர் எக்காலஜி அண்ட் எவல்யூஷன் இதழில் வெளியிடப்பட்டுள்ளன. அதில் இப்போது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் விலங்குகளின் பண்டைய புதைவ படிவங்களை ஆய்வு செய்ததில் அப்போது EER என்ற முறையே இனப்பெருக்கத்திற்கான முறையாக இருந்து வந்தது தெரிய வந்தது. இந்த EER என்பது தாய் தனது கருவை அதிக காலத்திற்கு தக்க வைத்துக் கொள்வதையே குறிக்கிறது. அந்த ஆய்வு முடிவில் 4 கால்களை கொண்ட முதுகெலும்புடன் இருக்கும் அம்னியோட்ஸ் என்ற வகை உயிரினங்கள் தோன்றும் முன்பு இனப்பெருக்கத்திற்கு நீர் அல்லது நீரை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்தாக வேண்டி இருந்தது. இப்போது உள்ள தவளைகளை இதற்கு நாம் உதாரணமாக சொல்லலாம். அதே நேரம் 320 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அம்னியோட்கள் தோன்றிய பிறகு நிலைமை மாறியது. அம்னியோட்டுகளுக்கு சற்று கடினமான தோல்கள் உள்ளிட்டவை கிடைத்தது. இதன் மூலம் அந்த உயிரினங்களால் நீரை தாண்டி வெளியில் செல்ல முடிந்தது. இதில் அம்னியோனிட்டிக் முட்டை முக்கியமானது. அது உள்ளே இருக்கும் முட்டைகளை பாதுகாக்கும் ஒரு குளம் போல செயல்பட்டது. இதனால் அவை நீர் இருக்கும் இடத்தில் மட்டுமே இருக்க வேண்டும் என்பது மாறி எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என்ற நிலை உருவானது. இதுவே நிலப்பரப்பை அவைகள் ஆதிக்கம் செலுத்த காரணமாக இருந்தது என்று கூறப்பட்டது. இப்போது பாம்புகள் மற்றும் பள்ளிகளை எடுத்துக்கொண்டால் அவை குறிப்பிட்ட முறை என்று இல்லாமல் வளைந்து கொடுக்கும் இனப்பெருக்க உத்திகளை கையாளும். பாம்புகளை எடுத்துக்கொண்டால் சில வகை பாம்புகள் நேரடியாக குட்டி போடும், சில வகை பாம்புகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். இதைத்தான் EER எம்ப்ரியோ ரிட்டென்ஷன் என்று குறிப்பிடுவார்கள். இது குறித்து ஆய்வாளர் ஜோசப் கீட்டிங் கூறுகையில், EER இப்போது பல்லிகள் மற்றும் பாம்புகளில் பொதுவாக இருக்கிறது. அதாவது எந்த நேரம் இனப்பெருக்கத்திற்கு ஏற்றது என்பதை கண்டறிந்து அவை அதற்கேற்ப முட்டை அல்லது குட்டிகளை இடும். இதுதான் EER இருக்கும் பெரிய அட்வான்டேஜ். பொதுவாக வெப்பம், உணவு இருக்கும் காலத்தை உணர்ந்து தனது குட்டிகளை தாய் வெளியிடும் என்றார். அதாவது முன்பு இருந்த அனைத்து உயிரினங்களும் குட்டி போட்டு பால் கொடுத்துள்ளன. பின்னர் பரிணாம வளர்ச்சியில் சர்வைவல் யுக்திக்காக சில குறிப்பிட்ட வகை முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும் முறைக்கு மாறியுள்ளன. இப்போதும் சர்வைவலை பொறுத்து பாம்பு, பள்ளி போன்றவை இரண்டும் செய்கின்றது. இந்த ஆய்வின் முடிவில் கோழியிலிருந்து முட்டை வந்ததா, இல்லை முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்பதற்கு துல்லியமான பதில் கிடைக்கவில்லை என்றாலும் கூட அதை ஆய்வாளர்கள் நெருங்கிவிட்டார்கள் என சொல்லலாம். மீண்டும் அடுத்த உலக செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.